ஹாய் மக்களே, கிஷனுக்கு வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து சத்து மாவு கஞ்சி கொடுத்துட்ருந்தேன். ஸோ அது வந்து இங்கே லக்சம்பர்க் வந்தாலும் கொஞ்சம் விட்டு போச்சு. ஸோ இந்த வாட்டி போனும்போது நான் என்ன செஞ்சேன்னா திரும்பியும் சத்து மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஆனால் அவனுக்கு டச் விட்டு போனதுனால சாப்பிட மாட்டேன்ட்டான். ஸோ சரி என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணும்போது ஒர்க் அவுட் ஆச்சு. அதை தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் பனக்கல்கண்டு, சத்து மாவு, நெய், முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு தான் செய்கிறேன். ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் பாசிப்பருப்பு, ரவா உருண்டை பிடிக்கிற மாட்டோமே பனக்கல்கண்டை வந்து நல்லா மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் ஏலக்காய், முந்திரி பருப்பு, பனக்கல்கண்டு, சத்து மாவு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் உருக்கி உருண்டைங்களாக பிடிச்சி கிஷனுக்கு டெய்லி ஒன்று கொடுக்கும்போது ஸோ சாப்பிட்டுக்கிட்டான். இது எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அவங்களுக்கு வந்து கஞ்சிங்கிறத விட இது வந்து ஒரு ஸ்வீட் கணக்காக போயிடுது. ஸோ சாப்பிட்டுக்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.